வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் நண்பா. நீங்க நல்லா இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட தான் இன்னைக்கு வீடியோக்குள்ள போறோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. இது வந்து பெட் லவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்றேன். என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக வீட்டில் ஃப்ரீ ஃப்ளைல இருக்கிற பேர்ட்ஸு எல்லாமே ஒரு ஆபத்தை சந்திக்கும். என்னன்னா மெயினாக நம்ம வந்து எதனா ஒரு விஷயத்தில் அதை ஒரு இன்ஜுரி பண்ணிடுவோம், அடிபட்டுரும் அதுக்கு. அதனால தான் நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், ஒரு பேடாக இருக்கட்டும், மெயினாக பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் ஃபேனில் அடிபடும், அப்புறம் கதவுல மாட்டோம், இந்தமாரிலாம் இருக்கும். அந்த டைமில் அதுக்கு வந்து மிகப்பெரிய காயம் ஏற்படும், பிளட் லாஸும் வரும். அந்த டைமில் நான் சொல்கிற இந்த மருந்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கண்டிப்பாக நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நானாக வந்து சும்மா வந்து இது அப்படின்லாம் சொல்லலை. ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு டைம் இன்ஜுரி கூட இல்லை, 2வது தடவை ஒரு இன்ஜுரி ஆன பேடுக்கு இந்த மருந்து போட்டு ரொம்ப சீக்கிரமாக க்யூர் ஆச்சு. எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு மருந்து தான் நான் இப்போ உங்ககிட்ட காட்ட போகிறேன். டக்குன்னு க்யூர் ஆயிடுச்சுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த மருந்தை வாங்கி எப்போயுமே வீட்டில் பேக்கப் வச்சுக்கோங்க. அது நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், பேட்ஸ் எந்த ஒரு அனிமலாக இருந்தாலுமே இந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அப்புறம் சீக்கிரமாகவே க்யூர் ஆகி உங்கள் பெட்டு உங்கள்கிட்ட திரும்பி நல்லா ஹாப்பியாக வந்துடும். ஏன்டா மஞ்சள் போடலாமே, மஞ்சள் வந்து நேச்சுரல், இது நீங்கள் யூஸ் பண்ணலாமே, எதுக்கு ஒரு இங்கிலீஷ் மெடிசனை சொல்கிறேன்னு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாங்க, மஞ்சள் வந்து ரொம்ப ஒரு நேச்சுரலான மெடிசன் தான். பட் அதோட க்யூர்னஸ் வந்து ஸ்லோவாக இருக்கும், உங்களுக்கு குயிக்காக இருக்காது, ஸ்லோவாக தான் அதோட ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக க்யூர் ஆகிடும் மஞ்சள் போட்டிங்கன்னா. பட் ஆனால் அந்த ஸ்லோவாக க்யூர் ஆகிற வரைக்கும் நம்மளோட பேட்ஸாக இருக்கட்டும், டாகாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அவஸ்தைப்படுங்க. அதோட வலி வந்து அதுங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க பண்ணுங்கள், நான் அதை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் ஆனால் நான் சொல்கிற மருந்து வந்து போட்டிங்கன்னா 2-3 டேஸில் பக்கா ரெக்கவர் ஆகி, எனக்கு வந்து என்னோடய மாவி நான் சொல்லியிருப்பேன், கதவில் மாட்டி கால் உடஞ்சது, அந்த ரத்த கட்டு அப்படியே இருந்து அந்த காலை யூஸ் பண்ணாத மாரி இருந்து அதுவே சரியாச்சு. 2வது ரீசெண்டாக டூலியோ வந்து ஞாபகம் இல்லாமல் நான் ஃபேனை போட்டு அதில் மாட்டிக்கிட்டா. அது முழுக்க என்னோடய தப்பு தான். நான் சிஸ்டம் சுவிட்ச் ஆன் பண்ணுறது பதில் இவங்க உள்ளே இருக்கிறது தெரியாமல் ஃபேன் சுவிட்சை மாற்றி போட்டுட்டேன். அப்போ வந்து ஃபேனில் போய் அடிபட்டு விழுந்துட்டா. அப்போ அவளுக்கு வந்து அந்த ரெக்கையில் வந்து பிளேட் அடித்ததில் கட் ஆகிட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு பயங்கரமாக. அதனால் அவள் ரொம்ப பறக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவனை ரெக்கவர் பண்ணோம். அப்போது எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த மருந்து தான், இந்த ஆயில்மெண்ட் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஆயில்மெண்ட்டு தான் நான் மாவி டோரில் கால் மாட்டினா போய் யூஸ் பண்ணேன், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இந்த ஆயில்மெண்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா கிஸ்கின். இந்த டாக் சிம்பிள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. பெட் கிளினிக்லேயும் கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும், பெட் மெடிக்கல்லையும். இது வாங்கி வச்சுக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், 80 ருபீஸ் தான் வருது. இது வந்து ஒரு சின்ன லோஷன் மாரி தான் இருக்கும் பாருங்க, லோஷன் மாரி தான் இருக்கும். இது வந்து லிக் பண்ணுறதுனால, இப்போ டாகுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதை வந்து லிக் பண்ணுறதுனால தான் நக்குங்க நாங்கள் அந்த புண்ணு இதெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதேமாரி பேட்ஸும் பார்த்திங்கன்னா அந்த பைட் பண்ணும் அந்த புண்ணை, அது வந்து அதனால் எந்த ஒரு எஃபெக்ட் இந்த மருந்து அதுங்க நக்குனாலும் எந்த ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது. 2வது இதை அப்ளை பண்ணும்போது ஜஸ்ட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹாட் வாட்டர் வெதுன்னு வச்சு நல்லா துணியில் எடுத்து புழிஞ்சிட்டு அந்த பூண்டு இருக்கு இல்லையா, அந்த புண்ணு இருக்கு இல்லையா, அதை நல்லா தொடச்சிட்டு அந்த ரத்தம் இதெல்லாம் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே லைட்டாக இந்த லோஷன் பாருங்கள் காட்டுறேன், சின்னதாக இவ்வளோ தான் இருக்கும் இந்த லோஷன். நம்ம க்ரீம் எப்படி இருக்கும் அந்தமாரி தான் இருக்கும், அந்த ஃபேர் அண்ட் லவ்லி அந்தமாரி க்ரீம். லைட்டாக நீங்கள் அதை வந்து அந்த புண்ணு மேலே நீங்கள் எப்படி அப்ளை பண்ணிங்கன்னா, இப்படி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா அந்த இடத்துல இருக்க புண் வந்து ஆறிடும். சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதோட எஃபெக்ட் உண்மையிலே நல்லா இருக்கும். அதில் வந்து டெட்டாயிலெலாம் போட்டு அதை க்ளீன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, அதெல்லாம் பண்ணாதே. வெறும் ஹாட் வாட்டர் நல்லா வெதுப்பான தண்ணியை எடுத்து அந்த துணியில் நல்லா ஒரு ஒயிட் துணியில் எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு சுத்தமான துணியில் நல்லா அதை தொடச்சிங்கனாலே அதில் இருக்க அந்த பாக்டீரியாஸ் எல்லாமே அந்த துணியில் இதுவாயிரும். 2வது அந்த ஹீட்டில் அது மேக்ஸிமம் இறந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த லோஷனை எடுத்து லைட்டாக அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே அழகாக அப்படியே காஞ்சி பக்கு கட்டிடுங்க. சூப்பரான மருந்து. உண்மையிலே வந்து எனக்கு வந்து ரொம்ப கை கொடுத்துச்சு, என்னோடய பெட்ஸ் எல்லாத்தையும் 2த்தையும் ரெக்கவர் பண்ணுறதுக்கு. எனக்கு வந்து டாக்டர் தான் ஃபஸ்ட்டு டைம் மாவி அடிபட்டு நான் பெட் கிளினிக் போனேன் இல்லையா, அதோட வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த கிளினிக் தான், அவர் தான் எனக்கு இது வந்து சஜஸ்ட் பண்ணார்.
இது வந்து ஒரு 3 டேஸ் தான் யூஸ் பண்ணணும். 3 டேஸ்லேயே உங்களோட அந்த புண் வந்து நல்லா காஞ்சி அந்த பக்கு கட்டிரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணதால அதுக்கு மேலே அதுவே நார்மலாக இது வரும். அதுக்கப்புறம் சப்போஸ் பிளட் வர மாதிரி இருக்குது, ஏன்னா பறவைங்களாம் பார்த்தீங்கன்னா அதை கடிச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த புண்ணு ஆறுற வரைக்கும். அந்தமாரி பண்ணிட்டு இருந்துச்சுன்னா அப்போது நீங்கள் லைட்டாக எடுத்து தடவி விடலாம். பர் டே 2 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். காலையில் அதோட நைட்டு படுக்கும்போது போட்டுக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து அது நோண்டாதுங்க. காலையில் விட நைட்டில் நீங்கள் போடுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஏன்னா தூங்குகிற டைம்ன்றதுனால எதுவும் பண்ணாதுங்க, நோண்டிக்கிட்டே இருக்காதுங்க. மற்ற டைம் பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணிகிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமாக இருக்குது புண்ணுன்னும் போது நீங்கள் 2 வேளை போட்டு தான் ஆகணும், காலையிலையும் நைட்டுக்கும். 3 டேஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா பேட்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஃபர் வளர்றது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன். உண்மையிலே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனால தான் உங்களுக்கு நான் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகே நண்பா, கண்டிப்பாக பெட்ஸ் வச்சுருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்ற ஒரே நம்பிக்கையோட தான் நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் போய் யாரெல்லாம் பெட்ஸ் வளர்க்குறாங்க அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு போய் சேரட்டும். நம்ம சேனல் புதுசாக வந்து பார்க்குறோம்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி மேலே கால் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கிறேன். டேக் கேர், பை பை.